ஹாய்ங்க எம்ஜி, நம்மளோட இந்தியன் பைக்கு 3D ட்ரம்ப் கேமரா பார்த்தீங்கன்னா வேறு லெவல் அப்டேட் வந்திருக்கு எம்ஜி. அப்டேட் பார்க்கறதுக்கு நம்ம சேனல் பார்க்குற எல்லாரும் பார்த்தீங்கன்னா லைக் அண்ட் ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். மறக்காம ஃப்ரெண்டு எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணிட்டு பாருங்கள் எம்ஜி. மக்களே, நம்மளோட ட்ரம்ப் கேமரா பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் பங்கமாக பார்த்தீங்கன்னா 2 அப்டேட் வந்திருக்கு எம்ஜி. அப்டேட் உள்ள போயிடலாமா எம்ஜி? நம்மளோட ட்ரம்ப் கேமரா பார்த்தீங்கன்னா Crocodile தாங்க வருது எம்ஜி. இந்த ஒரு முதல்ல பார்த்தீங்கன்னா நம்மளோட கேமுக்குள்ளே எடுத்துன்னு வர போகிறாங்க எம்ஜி. அதோட நெக்ஸ்ட் ஒரு அப்டேட் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் பங்கமாக வரப்போகுது எம்ஜி. அந்த அப்டேட்டை பார்த்துட்டு வந்துடலாமா மக்களே? நீங்கள் பார்த்துன்னு இருக்கக்கூடிய இந்த ஒரு கார் ஹவுஸ் தான் மக்களே நம்மளோட கேம் கூட எடுத்துன்னு வர போகிறானுங்க. பார்க்கவே பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கொடுத்து வச்சிருக்காங்க மக்களே. இந்த ஒரு கார் ஹவுஸ் தான் மக்களே நம்மளோட கேம் கூட எடுத்துன்னு வரப்போகுது மக்களே. இது எப்போ வரப்போகுதுன்னு கேட்டிங்கன்னா, இது பார்த்தீங்கன்னா இன்னொரு 1 வீக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்மளோட கேம் கூட எடுத்துன்னு வர மக்களே. எப்படி வரப்போகுதுன்னு கேட்டிங்கன்னா, இது பார்த்தீங்கன்னா ஒரு சீட் கூட தான் மக்களே நம்மளோட கேம் கூட வரப்போகுது மக்களே. வந்த உடனே பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ போட்டலாம் மக்களே. பார்க்கவே பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்குது. உங்களுக்கு எப்படி இருக்குது சொல்லிட்டு மறக்காம கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க மக்களே. மக்களே நீங்கள் சைடில் கூட பார்க்கலாம் மக்களே. கார் ஓடுற மாதிரி ஒரு ஆப்ஷனை கொடுத்து வச்சிருக்காங்க மக்களே. இதோ பாருங்கள் மக்களே, படிக்கட்டு ஒன்று இருக்குது பார்த்தீங்கன்னா. அந்த படிக்கட்டு நம்ம ஏறி போகிற மாதிரி ஒரு ஆப்ஷன் கொடுத்து வச்சிருக்கேன். பார்க்க பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்குது மக்களே. இது பார்த்தீங்கன்னா ஒரு 1 வீக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்மளோட கேம் கூட வந்துடும் மக்களே. வந்து எப்படி இருக்கு சொல்லிட்டு நீங்களே கமெண்ட் பண்ணுங்க மக்களே. மக்களே இந்த கார் எப்படி இருக்கு சொல்லிட்டு மறக்காம கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க மக்களே. பார்க்கறதுக்கு பார்த்தீங்கன்னா 2 ஃப்ளோர் கிட்ட கொடுத்து வச்சிருக்காங்க மக்களே. இந்த கார் ஹவுஸ் பார்க்க பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்குது மக்களே. இந்த கார் ஹவுஸு மக்களே, இந்த ஒரு கார் ஹவுஸ் தான் மக்களே நம்மளோட கேமுக்குள்ள எடுத்துன்னு வர போகிறாங்க. இது எப்போ வரப்போகுதுன்னு கேட்டிங்கன்னா, இது ஒரு 1 வீக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்மளோட கேமுக்குள்ள வந்துடும் மக்களே. வந்த உடனே நம்ம வீடியோ போட்டலாம் மக்களே. நிறைய பேர் லைக் பண்ணலாம் பார்த்துருந்துருப்பீங்க. லைக் பண்ணிட்டு பாருங்கள் மக்களே. வாங்க மக்களே நெக்ஸ்ட் அப்டேட் உள்ள போயிடலாம் மக்களே. நான் உங்ககிட்ட முன்னாடியே சொல்லியிருப்பேன் மக்களே, இந்த ஒரு கொக்கோட தான் மக்களே நம்மளோட கேமுக்குள்ளே வரப்போகுது மக்களே. இது எப்போ வரப்போகுதுன்னு கேட்டிங்கன்னா, இது பார்த்தீங்கன்னா ஒரு 1 வீக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்மளோட கேமுக்குள்ளே வந்துடும் மக்களே. இது எதில் வரப்போகுதுன்னு கேட்டிங்கன்னா, அந்த ஆர்ஜஸ் டூல் ஒன்று இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த ஒரு ஆப்பில் தான் மக்களே வரப்போகுது. இது அப்படியே நம்ம அப்படியே காப்பி பண்ணி நம்ம கேமுக்குள்ளே அப்படியே பேஸ்ட் பண்ணிக்க வேண்டியதான் மக்களே. நீங்கள் இது அப்படி எப்படி சொல்லிட்டு மறக்காம கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க மக்களே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சீட் கூட வந்துடும் மக்களே. சீட் கூட வந்த பிறகு பார்த்தீங்கன்னா அப்படியே காப்பி பண்ணி நம்ம கேமுக்குள்ளே பேஸ்ட் பண்ணிக்க வேண்டியதான் மக்களே. இது எப்படி சொல்லிட்டு மறக்காம கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம ஃப்ரெண்டு எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணிட்டு பாருங்க மக்களே. வாங்க மக்களே நெக்ஸ்ட் ஒரு அப்டேட் உள்ள போயிடலாம் மக்களே. நம்மளோட கேமுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரெயின் மோடு தான் மக்களே நம்மளோட கேமுக்குள்ளே வரப்போகுது மக்களே. பார்க்க பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்குது பார்த்தீங்கன்னா. இந்த ரெயின் மோடு தான் மக்களே நம்மளோட கேமுக்குள்ளே எடுத்துன்னு வர போகிறாங்க மக்களே. மக்களே இந்த ரெயின் மோடு பார்த்தீங்கன்னா இன்னொரு 1 டேஸ் இல்லை 2 டேஸில் பார்த்தீங்கன்னா நம்மளோட கேமுக்குள்ளே வந்துடும் மக்களே. இது பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக பார்த்தீங்கன்னா நம்மளோட குரூப்லேயே போட்டானு மக்களே. இது ரெயின் மோடு வரப்போகுதுன்னு சொல்லிட்டாங்க மக்களே. இது பார்த்தீங்கன்னா இன்னொரு 1 வீக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்மளோட கேமுக்குள்ளே வந்துடும் மக்களே. மக்களே நம்ம ரொம்ப பேசியாச்சு மக்களே. நெக்ஸ்ட் ஒரு அப்டேட்டில் பார்க்கலாம் மக்களே. பை பை டாட்டா, லவ் யூ ஷேர். நெக்ஸ்ட் ஒரு வீடியோ பார்க்கலாம். பை பை டாட்டா.